தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சத்தமான ஒரு குரட்டை வர சத்தம். என்ன காரணம்னு நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கும்போது அது சர்ஜரியாக, கடையில் இருக்கும்போது தூங்குறீங்களா, ட்ரைவ் பண்ணும்போது தூங்குறீங்களா, டிவி பார்த்துட்டு இருக்கும்போது தூங்குறீங்களா. கீழே குரல் பெட்டியில் பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். ஐ எம் டாக்டர் வித்யாதரன். இந்த எபிசோடில் நம்ம ஸ்னோரிங் பற்றி பேசலாம். ஸ்னோரிங் இல்லை குரட்டை விடுதலை பேசிக்காக சத்தமான ப்ரீதிங் தூங்குகிற சமயம். ஸோ நாய்ஸி ப்ரீதிங் டூரிங் ஸ்லீப். இது ஸ்னோரிங் சிம்பிளாக பார்க்கணும், 2 டைப்பாக பிரிச்சுக்கலாம். சிம்பிள் ஸ்னோரிங்னு சொல்லலாம், அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லலாம், OSA. ஸோ சிம்பிள் ஸ்னோரிங் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சத்தமான ஒரு குரட்டை வர சத்தம். அந்த சத்தம் பேஷண்ட் அந்த தூங்குறவருக்கு டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் இருக்காது. ஆனால் முக்கால்வாசி அந்த கூட படுக்கிற பெட்டில் அந்த பார்ட்னர் இல்லை கூட அதே ரூமில் இருக்கிறவங்களுக்கு பயங்கரமாக டிஸ்டர்பன்ஸ் வரும். சிம்பிள் ஸ்னோரிங் சத்தம் மட்டும் தான் இருக்கும். லாங் டேர்ம் ரொம்ப வருஷமாக அவங்க இந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பாடிக்கு ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் சைடு எஃபெக்ட் ஒன்றும் இல்லை, ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் தவிர வேறு ஒன்றும் இருக்காது. இதே அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லும் போது அது லாங் டேர்ம் ப்ராப்ளம்ஸ் ஒரு 10 years 15 years இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் இல்லை கார்டியாக் ப்ராப்ளம்ஸ் இல்லை அரித்மியா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர சான்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் இமீடியட்டாக ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்ணால் பேஷண்ட்டுக்கு ரொம்ப பெனிஃபிட். ஸோ சிம்பிள் ஸ்னோரிங் நம்ம அசஸ் பண்ணி இவாலுவேட் பண்ணி பேஷண்ட்டுக்கு ஒரு தூங்குறவருக்கு ரொம்ப ஒரு எம்பாரஸ்மெண்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு சரி பண்ணுற வகைகள் இருக்குது. அது சின்ன சின்ன அப்ளையன்சஸ் ஆர் டிவைசஸ் நாங்கள் கொடுப்போம். அதை போட்டுக்கிட்டு பேஷண்ட் தூங்கலாம். சில டைம்ஸ் இந்த சிம்பிள் ஸ்னோரிங்க்கு ஒரு என்ன காரணம்னு நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கும்போது அது சர்ஜரியாக கூட ட்ரீட் பண்ணலாம். இதே ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு என்னென்னா, நான் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க அந்த மூச்சு கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடும். there will be multiple small pauses of breathing during the sleep. இப்போ 8 hour தூங்கிட்டு இருந்தாங்கன்னா 1 hourல சில டைம்ஸ் 50 வாட்டி இல்லை 60 வாட்டி கூட அவங்க மூச்சு விடாமல் இருப்பாங்க. அதாவது நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே ப்ரீதிங் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு திடீர்னு அப்படின்னு திருப்பி மூச்சு எடுப்பாங்க. ஸோ நாங்கள் சவுண்டு போயிட்டுருக்கோம், கொரட்டை சவுண்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு டைமில் பாஸ், சத்தமே இருக்காது. திடீர்னு ஒரு 1 second 2 second கழிச்சு பெரிய ப்ரீதிங். சில டைம்ஸ் அது ஸோ லவுடு அது பேஷண்ட்டே எழுப்பி விட்ரும். ஸோ பேஷண்ட் ஏஞ்சி இப்படி கண்ணை திறந்து இப்படி திருப்பி படுத்துப்பாங்க. சில பேஷண்ட்ஸ் தூங்கி ஏஞ்சோன்னா அவங்களுக்கு தூங்கின மாதிரியே இருக்காது. ஸோ இந்த சிம்டம்ஸ் ஆஃப் ஸ்லீப் ஆப்னியான்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தூங்கியிருப்பாங்க, 8 hours தூங்கியிருப்பாங்க. ஆனால் காலைல ஏஞ்சோன்னா அவங்களுக்கு அந்த தூங்குற ஃபீலிங் இல்லை. சும்மா உட்காந்துட்டு இருக்குமே தூக்கம் வரும். ஏதாவது ஒரு வேலை பண்ணாமல் ஒரு ஷாப்பில் உட்காந்துருந்தா இல்லை ஈவன் சில பேருக்கு ரொம்ப ட்ரைவிங் பண்ணும்போது கூட ஸ்லீப் வரும். அது ரொம்ப டேஞ்சரஸ். ஸோ டே டைம் ஸ்லீப்பினஸ் இருக்கும், ஏஞ்சோடனே தலைவலி இருக்கலாம். இதுதான் மோஸ்ட் ப்ராமினன்ட் சிம்டம்ஸ், டே டைம் ஸ்லீப்பினஸ். இது எப்படி நம்ம அசஸ் பண்ணோன்னா, சில கொஸ்டினர்ஸ் இருக்குது. நம்ம யூஸ்வலாக நம்ம பேஷண்ட் நம்மளை பார்க்கும்போது அவங்ககிட்ட சில ஸ்பெசிஃபிக் கேள்விகள் கேட்போம். நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்குறீங்க, எப்படி தூங்குறீங்க, கூட உங்கள் பெட் பார்ட்னர்ஸ் என்ன சொல்கிறாங்க, ப்ளஸ் நீங்கள் உங்களோட சிம்டம்ஸ், நீங்கள் கடையில் இருக்கும்போது தூங்குறீங்களா, ட்ரைவ் பண்ணும்போது தூங்குறீங்களா, டிவி பார்த்துட்டு இருக்கும்போது தூங்குறீங்களா, யாருக்கிட்ட பேசும்போது தூங்குறீங்களா, வாட் ஆர் த சான்சஸ் ஆஃப் யூ ஸ்லீப்பிங். அது டிஃப்ரெண்ட் கொஸ்டினர்ஸ் இருக்குது. அது பேர் ஸ்டாப் பேங்க் கொஸ்டினர், எப்வர்த் ஸ்லீப்பினஸ் ஸ்கேல், இந்த மாதிரி நிறைய கொஸ்டினர்ஸ் ஒரு ஃபார்ம் மாதிரி நாங்கள் உங்கள்கிட்ட இன்டர்வியூ மாதிரி பண்ணி ஒரு ஸ்கோரிங் பண்ணி விட்ருவோம். நீங்கள் அதில் சப்போஸ் ஒரு ஹை ஸ்கோர் உங்களுக்கு வந்துச்சுன்னா அது நல்ல விஷயம் இல்லை. ஆக்சுவலாக அந்த ஹை ஸ்கோர் உங்களுக்கு ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஸ்லீப் ஆப்னியா ப்ராப்ளம் இருக்குதுன்னு அது உறுதியாக காமிக்குது. ஸோ அந்த டைம் நாங்கள் ஸ்லீப் ஸ்டடின்னு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ப்ரொசீஜர் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். இது பேசிக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இல்லை வீட்டில் ஒரு எக்யூப்மெண்ட் வேர் பண்ணி நிறைய வயர்ஸ் இருக்கும். அது இந்த வயர்ஸ் டிஃப்ரெண்ட் பேராமீட்டர்ஸ் உங்களை பாடியில் மெஷர் பண்ணும். உங்களோட ஹார்ட் ரேட்டு, உங்களோட ப்ரீதிங்கு, உங்களோட ஐ மூமெண்ட்ஸு, உங்களோட பிரெயின் ஆக்டிவிட்டி அண்ட் ஆல்சோ உங்களோட பொசிஷன், இது ஆக்சிஜன் சேச்சுரேஷன், இது எல்லாம் உங்களுக்கு ஒரு 8 hour பீரியட் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வயர்லாம் போட்டுட்டு நீங்கள் தூங்கணும்.
அந்த 8 ஹவர்ஸ் நீங்கள் தூங்கும்போது அது உங்களோட ஃபுல் ஆக்டிவிட்டி இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டாக நாங்கள் வந்து தயாரித்து உங்களுக்கு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம். இந்த ஃபைனல் ரிப்போர்ட் வந்து பார்ப்போம். ஒரு 1 ஹவரில் எவ்வளோ வாட்டி உங்களுக்கு இந்த மாதிரி மூச்சு திணறுக்கு, எவ்வளோ வாட்டி இந்த மாதிரி சோக் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு மோர் தென் 15 to 20 டைம்ஸ் நீங்கள் 1 ஹவர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தட் மீன்ஸ் உங்களுக்கு ஒரு ஆக்சுவல் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது சீரியஸ் ப்ராப்ளம், ஸ்லீப் ஆப்னியா. அது நம்ம ரெக்டிஃபை பண்ணோம். இந்த மாதிரி ஸ்டடி வந்து ஸ்லீப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லீப் ஸ்டடி ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு சில பேருங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஏரியாவில் நம்ம பார்ப்போம். இஎன்டி டாக்டர்னு எடுத்திங்கன்னா உங்கள் மூக்கிலேருந்து வாயிலேருந்து தொண்டையிலேருந்து கழுத்து வரைக்கும் ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன், ஏதாவது ஒரு இந்த நார்மல் ஃப்ளோ ஆஃப் ஏரில் ஏதாவது ஒரு இடைஞ்சல், ஒரு தடுப்பு ஏற்படுறதான் பார்ப்போம். சிம்பிளஸ்ட்டாக வந்து உங்கள் மூக்கில் வந்து அலர்ஜி பிரச்சனை இருந்துச்சுன்னா, சைனஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா சில டைம்ஸ் மூக்கு அடைச்சிக்கும். அது ஏசி ரூமில் இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது காற்று இல்லாத ரூமில் இருந்தாலும் மூக்கு அடைச்சிக்கிட்டுனா வாயில் தான் மூச்சு விடுவீங்க, வாயில் கொரட்டை வரலாம், அந்த மாதிரி தூக்காமல் டிஸ்டர்ப் ஆகலாம். ஸோ அலர்ஜி பிரச்சனை இருக்கா, மூக்கு தண்டு ரொம்ப மோசமாக வளர்ந்துருக்கா, உள்ள சதை வளர்ந்துருக்கா, பாலிப்ஸ் இருக்கா, இல்லை மூக்கு பின்னாடி அடினாய்ட்ஸ்னு ஒரு சதை இருக்கும். அது சின்ன குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்லீப் ஆப்னியா, ஸ்னோரிங் வர சான்ஸ் இருக்குது. அவங்களுக்கு இந்த அடினாய்ட்ஸ் சதை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மூச்சோட கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மூக்கு நடுவில் இந்த மாதிரி சதை வளர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸில் வந்து குழந்தைங்களுக்கு என்ன சிம்டம்ஸ்னால் அவங்க அட்டென்ஷன் டெஃபிசிட் ஹைப்பர் ஆக்டிவ் டிஸார்டர்னு ஒரு டிஸார்டர் வரலாம். சிம்பிளஸ்ட்டாக கிளாஸில் கூட ஒழுங்காக அட்டென்ஷன் இருக்காது. ஏன்னா நைட் ஒழுங்காக தூங்கலனால அந்த ஃப்ரெஷ்னஸில் கிளாஸுக்கு பாடத்தை வந்து ஒரு அட்டென்ஷன் பண்ண மாட்டாங்க. சில எக்ஸ்ட்ரீம் கேசஸ் பசங்களுக்கு வந்து பெட்டில் யூரின் பண்ணி விட்டுருவாங்க. இது பெட் வெட்டிங்கும் ஏதாவது சொன்னாங்கன்னா அது ஒரு காஸ் வந்து ஸ்லீப் ஆப்னியா சில்ட்ரனுக்கு. ஸோ அடினாய்ட்ஸும் ஒரு ப்ராப்ளம் இருக்கா, மோர் காமன் இன் சில்ட்ரன். இது மூக்குக்கு. இதே வந்து வாய் எடுத்திங்கன்னா சில பேருங்களுக்கு இந்த தாடை, இந்த லோவர் ஜா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதாவது இந்த ஏஷியன் பாப்புலேஷன் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே இந்த ஃபேஸ் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும், இந்த ஜா அவ்வளோ ப்ராமினெண்ட்டாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப சின்ன ஜா, இல்லை ஜாவோட சைஸு அந்த வித்து ஸ்மால், இல்லை ஜாவோட லென்த்தும் ஸ்மாலாக இருந்துச்சுன்னா இந்த நாக்கு வந்து ஒழுங்காக ஜாவில் உட்காராது. ஸோ நாக்கு ஒழுங்காக ஜாவில் அந்த இடத்துல உட்காரலன்னா ஃப்ளாட்டாக படுக்கும்போது நாக்கு வந்து பின்னாடி விழும். அந்த பின்னாடி விழுற டைமில் தான் வந்து நாக்கு வந்து அந்த ஏர்வே, அதாவது ப்ரீதிங் பேசேஜில் வந்து பிளாக் பண்ணும்போது ஒரு வைப்ரேஷன் இல்லை ரெசிஸ்டன்ஸ் வரும். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸில் அந்த வைப்ரேஷனில் இந்த மாதிரி ஸ்னோரிங் வரலாம், ஸ்லீப் ஆப்னியா வரலாம். ஸோ நாக்கு பிரச்சனை இருக்கா, ஜா ஏதாவது ஆப்வியஸாக ரொம்ப சின்னதாக இருக்கா, இல்லை ஜா வந்து ஒழுங்காக பொசிஷன் இல்லையா, டான்சில் பிரச்சனை இருக்கா, டான்சில் ரொம்ப பெருசாக இருந்தால் கூட வரலாம். சைடில் வந்து தொண்டை சைடில் அந்த சைடு வால்னு சொல்லுவோம், அது வந்து மசில் டோன் நல்லா இல்லைன்னா, இல்லை இங்கே சைடில் நம்ம வயசாகும் போது இங்கே கொழுப்பு நிறைய சேரும் நம்ம தாடை அடியில். நம்ம காலேஜ் டைமில் ரொம்ப ஸ்லிம்மாக இருப்போம், நம்ம ஜாலாம் வந்து வயசாக 40 வயசு ஃபேமிலி பர்சன் ஆக இங்கே வந்து ஃபேட் நல்லா சேரும் போது இந்த ஃபேட்டு, இந்த மசில் டோன், வீக் டோன் இது அப்படியே படுக்கும்போது கொலாப்ஸ் ஆகி அந்த மாதிரி சத்தம் வர சான்ஸ் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன், ஒரு ஃபார்ம் ஆஃப் அப்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ இதெல்லாம் நம்ம செக் பண்ணுவோம். கீழே வந்து குரல் பெட்டியில் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் ஏதாவது வந்து வீக்காக இருக்கா, அந்த மாதிரி பார்த்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நம்ம அதை கரெக்ட் பண்ணுற ரெமெடி மெஷர் கொடுத்தா நம்ம இந்த ஸ்லீப் ஆப்னியா வச்சு ஓவர் கம் பண்ணலாம். ஸோ எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவோம்? நம்ம வந்து இஎன்டி டாக்டர் யூஸ்வலாக எண்டோஸ்கோப் எக்ஸாமினேஷன் மாதிரி ஒரு கேமரா போட்டு மூக்கில் போட்டு பார்ப்போம். ஸ்லீப் ஸ்டடி பண்ணுவோம். ஜென்ரல் எக்ஸாமினேஷன், சில டைம் ஆப்ரேஷன் தேட்டர்லேயும் உங்களை ஆக்சுவலாக தூங்க வச்சுட்டு ஒரு மருந்து கொடுத்து உங்களை டீப் ஸ்லீப்பில் போக வச்சுட்டு கேமரா போட்டு என்னென்ன ஸ்ட்ரக்சர் அப்ஸ்ட்ரக்ட் ஆகுது, கொலாப்ஸ் ஆகுதுன்னு பார்ப்போம், என்னென்ன ஸ்ட்ரக்சர் வைப்ரேட் ஆகுதுன்னு பார்ப்போம். இது வந்து ஸ்லீப் ஸ்டடியில் வந்து உங்களுக்கு அந்த சவுண்டு வருது, ஆனால் கொஞ்சம் கொலாப்ஸ் இருக்குது, ஆனால் உங்கள் சேச்சுரேஷன்லாம் நார்மலாக இருக்குது, ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைன்னா சிம்பிள் ஸ்னோரிங் கூட இருக்கலாம் காரணம். ஸோ அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்போம். இன்வெஸ்டிகேஷன் எடுத்திங்கன்னா எண்டோஸ்கோப்பி, நேசோ ஃபரிங்கோ லெரிங்கோஸ்கோப்பி, அதான் ஒரு டெஸ்ட்டு, ப்ளஸ் ஸ்லீப் ஸ்டடி, ப்ளஸ் ட்ரக் இன்டியூஸ்ட் எண்டோஸ்கோப்பி. மயக்க மருந்து கொடுத்து எப்படி தூங்கிருக்கீங்கன்னு பார்ப்போம். இந்த இன்ஃபர்மேஷனை வச்சு உங்கள் பேஷண்ட்டை யூஸ்வலாக நாங்கள் உட்காந்து கவுன்சில் பண்ணுவோம். அது கவுன்சில் பண்ணும்போது இந்த காலத்தில் வந்து மல்டி டிஸ்மரி அப்ரோச்னு சொல்லுவோம். ஸோ இஎன்டி டாக்டர் மட்டும் கூட இருக்க மாட்டாங்க, பல்மனாலஜிஸ்ட்டு, அதாவது நம்ம செஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, சில டைம்ஸ் கார்டியாலஜிஸ்ட்டு, சில டைம் ஜென்ரல் ஃபிசிஷியன், டயட்டிஷியன், எண்டோக்ரைனாலஜிஸ்ட், அதுக்கு தேவையான பேஷண்ட்டுக்கு தேவையான இந்த இன்ஃபர்மேஷனில் என்னென்ன கோளாறு இருக்கோ அது அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட் உட்காந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ட்ரீட்மெண்ட்னு பார்த்தாலே 2 வகையில் இருக்குது.
ஒன்று நான் சர்ஜிக்கல் மொடாலிட்டி, இன்னொன்று சர்ஜிக்கல் மொடாலிட்டி. இந்த ஸ்லீப் ஆப்னியா ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் சர்ஜிக்கல் மொடாலிட்டி வந்து சிம்பிள் ஸ்ப்ளின்ட்ஸு, அதாவது இந்த ஜா ரொம்ப பின்னாடி இருக்குன்னா ஒரு வாயில் வந்து டென்டல் ஸ்ப்ளிண்ட் வச்சு ஜாவை கொஞ்சம் முன்னாடி இழுத்து விடுவோம். இப்போ ஜா முன்னாடி இழுத்து வச்சா நாக்கு கொஞ்சம் முன்னாடி வரும்போது பின்னாடி ஸ்பேஸ் ஓப்பனாக இருக்கும். ஸோ இந்த பிரேசஸ், இந்த பல் கிளிப்பு மாதிரி இந்த மாதிரி அப்ளைன்சஸ், மேண்டபிளர் அட்வான்ஸ்மெண்ட் டிவைசஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். இல்லை சில கிளிப்ஸ் இருக்குது, இங்கே மூக்கு வந்து கொலாப்ஸ் ஆகுதுன்னா சின்ன கிளிப்ஸ் இதை போட்டு பார்ப்பாங்க. இல்லாட்டி த பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் நான் சர்ஜிக்கல் வந்து சிபேப்னு, கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர்னு ஒரு சின்ன ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது. அது வந்து ஒரு மாஸ்க் மூலமாக கனெக்ட் பண்ணிவிட்டு அது வந்து ஏர் வந்து உள்ளே புஷ் பண்ணோம். ஸோ நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது நார்மல் ரூம் ஏர் எடுத்து அதுக்கு ஒரு ப்ரெஷரோட உள்ளே தள்ளும் போது இந்த கொலாப்ஸ் ஆகிற ரீஜன் ஓப்பன் ஆகிடும். ஒரு பலூன் ஊதுற மாதிரி, பலூன் ஊதுனா எல்லாமே ஓப்பன் ஆகிற மாதிரி இந்த கொலாப்ஸ் தூங்குற டைமில் எல்லாம் கொலாப்ஸ் ஆகும்போது அந்த ஓப்பன் பண்ணிவிட்டா, அந்த அப்ஸ்ட்ரக்ஷன் ரிலீவ் பண்ணிட்டா ஈஸியாக பேஷண்ட் ப்ரீத் பண்ணுவாங்க. சவுண்ட் வராது, பக்கத்தில் இருக்க பார்ட்னரும் ஏஞ்சிக்க மாட்டாங்க, ப்ளஸ் இவங்களுக்கும் நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும். ஸோ இது மாதிரி பண்ணலாம். இல்லை ஜென்ரல் வெயிட் லாஸு, ஜென்ரல் மசில் ஸ்ட்ரென்த்னிங், இந்த எக்ஸசைஸ் எல்லாம் அட்வைஸ் பண்ணி பேஷண்ட்டுக்கு ரெமிடியல் மெஷர்ஸ் பண்ணலாம். சப்போஸ் இதெல்லாம் வேலை செய்யலைன்னா, சப்போஸ் இவருக்கு ஆக்சுவலாக ஃபிசிக்கலாக ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் பேஷண்ட்டுக்கு இருந்ததுன்னா சர்ஜிக்கல் மொடாலிட்டி ட்ரை பண்ணுவோம். ஸோ சர்ஜரி வந்து ஒவ்வொரு லெவலில் ஏதாவது ஒரு சர்ஜரி தேவைப்படுது. அது அந்த பேஷண்ட்டுக்கு என்ன பிரச்சனை சொன்ன மாதிரி, மூக்கு தண்டு வளைஞ்சுன்னா அதை ஸ்ட்ரைட்டன் பண்ணி விடுவோம், சதை இருந்துச்சுன்னா எடுத்து விடுவோம். இல்லை இந்த மாதிரி மசில் ஏதாவது வீக்காக இருந்தால் அதுக்கு டென்ஷனை டோன் பண்ணணும், அந்த மசிலை கொண்டு கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி தைச்சி விடுவோம். இல்லை இந்த ஜாவே ரொம்ப சின்னதாக இருக்குன்னா அந்த ஜாவை முன்னாடி இழுத்து இது பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சர்ஜிக்கல் டெக்னிக்ஸ் இருக்குது, அதுவும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து நம்ம ஸ்லீப் ஆப்னியா இல்லை ஸ்னோரிங்க்கு மேனேஜ் பண்ணுறது. சிம்பிள் ஸ்னோரிங் வந்து ஈஸியர் டு மேனேஜ், ஸ்லீப் ஆப்னியா வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட் டு மேனேஜ், பட் தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டு மேனேஜ். ஏன்னா லாங் டேர்ம் ப்ராப்ளம் இஸ் ஹார்ட் இஷ்யூஸ் அண்ட் ஹைப்பர் டென்ஷன். பூங்காற்று நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.